ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்குள்ள வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம 30 கிலோமீட்டர்ஸ் ட்ரைனிங் விட போகிறோம். விட வேண்டியதெல்லாம் பிடிச்சி நான் விட்ருக்கேன். நான் இருக்குது எல்லாம். இது அந்த ரெட் பார் ரெக்கவரில், இது அந்த சப்ஜா, அந்த 2 கிறிசிலு, டார்க் சக்கர், இந்த செவலை. இந்த ரெட் பார் ரெக்கவரிக்கு ஃபீமேல் நாங்கள் தனியாக பிடிச்சி போட்டிருக்கேன். ஏன்னா அது 2 நாளாக முட்டைக்கு வரட்டிகிட்டு இருக்கு. அதனால் சரி, முட்டை விட்டுட்டுனா ட்ரைனிங் விட முடியாது அப்படின்னு அதை மட்டும் பிடிச்சி தனியாக போட்டிருக்கேன். சண்டை விடாங்க. அடுத்து வருஷத்தில் முட்டைக்கு வரட்டிகிட்ருக்கு. அடுத்து 30 கிலோமீட்டர் ட்ரைனிங் அடுத்து எப்படி ட்ரைனிங் விட போகிறேன்னு தெரியல. ஏன்னா முட்டை விட்டுட்டுனா அதுக்கு பிறகு கொஞ்சம் வீக் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ட்ரைனிங் விட்டோம்னா ரிட்டன் ஆகுறது ரொம்ப லேட்டாக இருக்கும், இல்லைனா ரிட்டன் ஆகாமலே கூட போகலாம். அதனால் பார்ப்போம் இன்றைக்கி எப்படி வருது அப்படின்னு. நேற்று 16 கிலோமீட்டர் கொண்டு விடும்போதே நான் ரிட்டன் ஆகுறதுக்கு முன்னாடியே அது எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டு அரை மணி நேரம், நான் வரவே அரை மணி நேரம் ஆகிட்டு. அதுக்குள்ளே இது எல்லாம் அரை மணி நேரத்துக்குள்ளே இங்கே குளித்து எடுத்து தயாராக இருந்தாவ. அதனால் இன்றைக்கும் பார்ப்போம். இன்றைக்கி ஆக்சுவலாக ரிட்டன் வீடியோ எடுக்க முடியாது. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. போயிட்டு வந்த பிறகு காட்டுறேன் இதெல்லாம் ரிட்டன் ஆகிருக்கு அப்படின்ட்டு. சரி, எடுத்து பாக்ஸில் போட்டு கொண்டு போயிட வேண்டியதான். இன்றைக்கி நம்ம 30 கிலோமீட்டர் ட்ரைனிங் விட போகிறது இங்கே தான். இது நம்ம வீடு. இது ஆக்சுவலாக பணக்குடி அப்படிங்கிற ஊரில் தான் நம்ம விட போகிறோம். இங்கே இருக்குது பணக்குடி இருக்குது. பணக்குடியில் இருக்கலாம். இங்கே தான் நம்ம விட போகிறோம். ஏர் டிஸ்டன்ஸ் 27 கிலோமீட்டர் வருது. இங்கே தான் நம்ம டாஸ் பண்ண போகிறோம். கொண்டு விட இடத்துக்கு வந்தாச்சு. நான் இருக்குது. ஆக்சுவலாக ஏர் டிஸ்டன்ஸ் ஒரு 30 கிலோமீட்டர்கிட்ட வரும். நம்ம விட்டுறலான்னு எடுத்து ரவுண்ட் அடித்தாலும் என்ன, உனக்கு கிளாவர் தானே என்ன போகிறது? அந்த செவலை தானே. ஏழுன்னு நினைக்கிறேன். அப்போ 8 இருக்கும். 8 கிடையாது, 7 தான் உண்டு. இல்லை இல்லை, சும்மா இதை பண்ணுறாடாக்கு. கிறிசில் என்ன வருதுல்ல உங்களுக்கு? கிறிசில் உனக்கு அந்த கிளாவர் பறக்குதுன்னு நினைக்கிறேன், அந்த செவலை பறக்குதுன்னு நினைக்கிறேன் உனக்குள்ள. அது கிளாவரில் அந்த செவலை சும்மா கலைஞ்சிடாம நான் போடல.
நான் இப்போ தான் வந்தேன் அது விட்டுட்டு. அதுனா அது 2 கிறிஸ்லும் வந்திருக்கு. அடுத்து உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் வேறு இதெல்லாம் வந்திருக்கு அப்படின்ட்டு. கிறிஸ்ல் எப்போ வந்துச்சுன்னு தெரியல. இன்னும் இருக்குல்ல அது 2 இந்த கிறிஸ்ல் அந்த செவலே வந்திருக்கோம். தெரியுதா? இந்த செவலையும் வந்திருக்கு. இது வந்திருக்கு. இந்த டார்க் செக்கர் பெரிய ரோம் இருக்கப்பட்டா இது வந்திருக்கு. மிச்சம் எல்லாம் இங்கே மிச்சம் என்ன இதெல்லாம் உண்டு. இந்த ரெட் பார் ரெக்கவுள்ள ஜோடி, வேறு கிறிசில் பட்டா ஒன்று, அதெல்லாம் வரலன்னு நினைக்கிறேன். அது மிச்சம் எல்லாம் என்ன தான் நிற்கிது, ஆனால் அது இன்னும் வரல. மத்தியானம் 12 மணி ஆச்சு, இன்னும் வரல. சரி பார்ப்போம் சாயங்காலம்குள்ளே வருதா அப்படின்ட்டு. மணி சாயங்காலம் 5 மணி ஆகிட்டு. சாயங்காலம் புறாவுக்கு இறையம் போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு 4 மணி போல் தான் வந்துச்சுன்னா இருக்கலாம் இந்த டார்க் செக்கர், இந்த ரெட் பார் ரெக்க விளைக்க ஃபீமேல் இது வந்திருக்கு. அப்புறம் இந்த பெரிய ரோம் இருக்க சப்ஜா உண்டுலாம் அதுவும் நான் வந்திருக்கு. அது வந்து எனக்கு கீழே இறங்கல, வந்து அதுலேயே நிற்கிது. அது என்னாச்சுன்னு தெரில. என்ன இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெட் பார் ரெக்கார்ட்லேயும் ஒரு கிறிஸ்லும் வரல. இது எப்படி வருமா என்னங்கிறது மாதிரி தெரியல. பார்ப்போம். இந்த ரெட் பார் ரெக்கார்டில் மேக்ஸிமம் வந்துடும் தான் நினைக்கிறேன். இந்த கிறிஸ்லும் எப்படின்னு தெரியல. சரி பார்ப்போம் அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்குள்ள வீடியோவில் தான். இனி அடுத்து அந்த 2 வந்தது அப்படின்னா நான் அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோங்க. இங்கே இன்ஸ்டாகிராம் ஐடி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதுலேயும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.